My dear 12th standard students, good morning. Today in this video we are going to learn about applications of Joule's heating effect. This comes in the second lesson, current electricity. To see this video children, you go to YouTube, type JR Physics, go to the channel, go to the playlist. There you can see all videos, Tamil medium or English medium, +1 or +2. Students, in the 2.18 we have seen a heating effect of electric current. That is when high amount of current passes through a resistor R. ஒரு R resistorல T time க்கு flow ஆச்சுனா அப்ப எவ்வளவு heat produce ஆகும், எவ்வளவு heat develop ஆகும்னா H equal to I squared RT, isn't it? அப்ப H is directly proportional to R. இதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா? அப்ப ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக heat என்ன ஆகும், அதிகமாகும். சரி, then the heating effect எங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ண போறோம்னா we are going to use it in iron box, electric water heater, toaster, எல்லாத்துலயுமே நம்ம இந்த ஹீட்டிங் எஃபெக்ட் யூஸ் பண்ண போறோம். ஹீட்டிங் எஃபெக்ட் எதுலலாம் தேவைப்படாது, ஃபேன்ல ஹீட்டிங் எஃபெக்ட் இருக்கக்கூடாது, மேக்ஸிமம் அவ்வளவா. பல்ப்லாம் ஹீட்டிங் எஃபெக்ட் இருக்கக்கூடாது. அதாவது கொடுக்குற எனர்ஜி மெக்கானிக்கல் எனர்ஜியா இருக்கணும், லைட் எனர்ஜியா இருக்கணும், ஃபேன்லயும் லைட் பல்ப்லயும். ஆனா இதுலலாம் நம்ம கொடுக்குற எனர்ஜி எல்லாம் என்னவா வரணும், ஹீட் எனர்ஜியா வரணும். ஓகே, ஸோ இதுல என்ன இருக்கும்னா மெயினா சில்ட்ரன், இட் கன்சிஸ்ட் ஆஃப் எ காயில். பாருங்க, ஒரு காயில் ஒன்று இருக்கும். தட் காயில் இஸ் மேட் அப் ஆஃப் நிக்ரோம். a combination of two metals, ரெண்டு மெட்டல்ஸ் சேர்த்திருப்பாங்க, நிக்கல் அண்ட் குரோமியம். 1908ல கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த நிக்ரோம். 80% ஆஃப் நிக்கல், அப்புறமா 20% ஆஃப் குரோமியம். இது ரெண்டுமே சேர்த்தா நமக்கு என்ன கிடைக்கும், நிக்ரோம்ன்ற ஒரு அலாய் கிடைக்கும். சரிங்களா? இந்த அலாய்க்கு பாத்தீங்கன்னா இட் இஸ் ஹேவிங் a high specific resistance. ஸ்பெசிபிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். நமக்கு இப்பதான் பார்த்தோமே ஹீட் ஃபார்ம்ல H is equal to I squared RT. அப்ப ரெசிஸ்டன்ஸ் ரெசிஸ்டிவிட்டி, அதாவது ஸ்பெசிபிக் ரெசிஸ்டன்ஸ்னாலும் சரி ரெசிஸ்டிவிட்டினாலும் ரெண்டு ஒன்று தானே. ஸோ நிக்ரோம் இஸ் ஹேவிங் a high specific resistance. அப்ப ரெசிஸ்டன்ஸ் அதிகமா இருந்தா அப்ப அதுல ப்ரொடியூஸ் ஆகிற ஹீட் அதிகமா இருக்கும். நெக்ஸ்ட் இட் இஸ் ஹேவிங் a high melting point. மெல்டிங் பாயிண்ட் ரொம்ப ஹை. அதனால மெல்டிங் பாயிண்ட், இப்ப நெய் எடுத்துக்கிறீங்க, கொஞ்சம் ஹீட் பண்ணாலும் என்ன ஆயிடும், மெல்ட் ஆயிடும். ஆனா இந்த நிக்ரோம் வந்து 1400 டிகிரி, அப்ராக்சிமேட்லி 1400 டிகிரி சென்டிகிரேட்ல தான் நெய் வந்து ஒரு 40 டிகிரில அது என்ன ஆயிடும், மெல்ட் ஆயிடும். ஆனா இந்த நிக்ரோம் பாத்தீங்கன்னா 1400 டிகிரி ஹை மெல்டிங் பாயிண்ட், அதுலதான் இந்த நிக்ரோம் என்ன ஆகும், மெல்ட் ஆகும். அப்ப இது ரெண்டாவது ஒரு அட்வான்டேஜ், ஹை ஸ்பெசிபிக் ரெசிஸ்டன்ஸ், ஹை மெல்டிங் பாயிண்ட். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதனோட இட் டஸ் நாட் ஆக்சிடைஸ் ஈஸிலி. ஆக்சிடைஸ் ஆகாது, வேற ஒரு எலிமெண்டா மாறாது, வேற ஒரு மெட்டல்ல மாறாது. இப்ப அயன் ஆக்சிடைஸ் டு ஃபார்ம் ரஸ்ட். அயன் வந்து ஆக்சிடைசேஷன் என்ன ஆயிடும், வேற ஒரு மெட்டல் ரஸ்டா மாறிடும். ஆனா இங்க நீங்க எவ்வளவுதான் கரண்ட் ஹையான நீங்க டெம்பரேச்சர் கொடுத்தாலும் இட் ஓன்ட் ரியாக்ட், ஆக்சிடைஸ் ஆகி வேற ஒரு எலிமெண்டா மாறாது, உடஞ்சு போகாது அவ்வளவு சீக்கிரத்துல. சரிங்களா? இதை பேஸ் பண்ணி ஒரு சம்ம ரெசிஸ்டன்ஸ் எலக்ட்ரிக் ஹீட்டர், ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க 10 ohm, வோல்டேஜ் ஹஸ் பீன் given 220 volt. அதனுடைய வாட்டருடைய ஸ்பெசிபிக் ஹீட் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு, 4000 ஜூல் கிலோகிராம் கெல்வின் பவர் -1, கிலோகிராம் பவர் -1 வரணும். சரி, என்ன மீனிங் சார் அப்படின்னா, வாட்டரை வந்து 1 கிலோகிராம் ஆஃப் வாட்டரை 1 கெல்வின், அதாவது 1 டிகிரி ரைஸ் பண்றதுக்கு நான் வாட்டருக்கு எவ்வளவு எனர்ஜி கொடுக்கணும்னா 4200 ஜூல்ஸ் எனர்ஜி கொடுக்கணும். இந்த வாட்டரோட இனிஷியல் டெம்பரேச்சர் எவ்வளவுனா 30 டிகிரி கொடுத்துருக்காங்க. 60 டிகிரி மாறதுக்கு இந்த வாட்டர் ஹீட்டர்ல நான் எவ்வளவு நேரத்துக்கு கரண்ட்டை பாஸ் பண்ணணும் டைம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சம், சூப்பரான சம்ல. சரி, என்ன பண்ணும், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வாட்டரை ஹீட் பண்றதுக்கு அந்த வாட்டர் அந்த டெம்பரேச்சர் வந்து 30 டிகிரில 60 டிகிரி போறதுக்கு எவ்வளவு ஹீட் தேவை முதல்ல கண்டுபிடிக்கணும். In +1 we have learned Q is equal to ms into del T. Q ன்றது ஹீட், m மாஸ், s ன்றது ஸ்பெசிபிக் கெபாசிட்டி, del T ன்றது சேஞ்ச் இன் டெம்பரேச்சர், கெல்வின்ல இருக்குங்க. இங்க என்ன பண்ணிக்கிறேன், அந்த ஃபார்முலா மாத்திக்கிறேன். Q க்கு என்ன பண்ணிக்கிறேன், h ன்னு போட்டுக்கிறேன். மாஸ், how much mass is converted, how much mass இருந்தது, 1 kilogram of water. What is the specific capacity, 4200 into how much is the change in temperature. Temperature எவ்வளவு மாற போகுது, கெல்வின்ல 273 டிகிரி ஆட் பண்ணிட்டு 273 ஆட் பண்ணிட்டு நீங்க போட்டாலும் சரி, அப்படியே சப்ட்ராக்ட் பண்ணாலும் அதே வேல்யூ தான் வரப்போகுது, 60 - 30. Is it clear children?
ஸோ இப்போ என்ன பண்ணுங்க, கால்குலேட் பண்ணுங்க. யூ ஆர் கெட்டிங் 126,000. ஸோ திஸ் மச் அமௌண்ட் ஆஃப் ஜூல்ஸ். ஹீட் எனர்ஜி, அதனுடைய எனர்ஜி யூனிட் என்னதுன்னா ஜூல்ஸ். நமக்கு இப்பதான் படிச்சோம் ஜூல்ஸ் ஹீட்டிங் எஃபெக்ட்ல H is equal to I squared RT. இதுல இருந்து I squared RT equal to H போட்டுக்கிறேன். I கண்டுபிடிக்கணும். We know V equal to IR இல்லையா? அப்ப I equal to என்ன V by R. சாரி, I equal to V by R. அப்ப என்ன ஆகும்? V squared by R squared. கரெக்ட் தானே? இந்த ஸ்கொயரை Vக்கும் கொடுக்குறேன், Rக்கும் கொடுக்குறேன். இந்த R இந்த ஸ்கொயர் கேன்சல் ஆயிடுது. அப்ப இதுல இருந்து எனக்கு T மட்டும் வேணும்னா T is equal to H into R by V squared. Is it clear children? அப்ப H வேல்யூ, அந்த வாட்டர் 30 டிகிரில இருந்து 60 டிகிரி போகணும்னா டெம்பரேச்சர் எவ்வளவு ஹீட் தேவைப்படுது? இவ்வளவு ஹீட் தேவைப்படுது. அப்ப இவ்வளவு ஹீட், ரெசிஸ்டன்ஸ் 10 ohm, வோல்டேஜ் how much is the voltage? 220 volt square. 220 ஸ்கொயர் பண்ணீங்கன்னா 484. இந்த 0 ஸ்கொயர் பண்ணும்போது 2 0 வந்துடும். கேன்சல் பண்ணிடுங்க. ஸோ மல்டிப்ளை பண்ணீங்கன்னா you get 126,00484. If you divide children, டிவைட் பண்ணீங்கன்னா அப்ராக்சிமேட்டா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்னா 26. டைமோட யூனிட் செகண்ட்ஸ், ஏன்னா எல்லாமே SI யூனிட்ஸ்ல இருக்குது. அப்ப 26 seconds. இட் இஸ் இம்பார்ட்டன்ட் 3 mark ப்ராப்ளம் children. ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம்ல எப்படி எழுதுறது? கொஸ்டின் கேட்டாங்கன்னா why nichrome is used as a heating element னா அந்த 3 பாயிண்ட் எழுதணும். It is a combination of nickel and chromium, high resistivity, high melting point, and fourth point also, it can be heated to very high temperature without oxidation. அதனால தான் அந்த நிக்ரோம்ன்றத நம்ம அயன் பாக்ஸ்லயோ இல்லை வாட்டர் ஹீட்டர்லயோ அது ஹீட்டிங் எலிமெண்ட்ல ஒரு காயில யூஸ் பண்றோம். Next we have seen this sum, isn't it? This can be asked as a 3 mark problem children, important problem. So thanks for watching children. Thank you.